அன்புள்ள அக்காவிற்கு நீ அக்கா தானா இல்ல அம்மாவான்னு நிறைய நேரம் யோசிச்சிருக்க. அம்மா இல்லாத பல இடங்கள்ல நீ தான் எனக்காக நின்றுக்க. யாருக்கிட்டையும் சொல்ல முடியாத, சொல்ல பயந்த விஷயங்களை உங்ககிட்ட தான் நான் சொல்லியிருக்கேன். நான் இப்போ இவ்வளோ சுதந்திரமா இருக்கேன்னா அதுக்கு நீயும் ஒரு வகையில காரணம். நீ நினைச்சிருந்தா உன் வாழ்க்கை உன் ஆசைன்னு உனக்காக வாழ்ந்திருக்கலாம். எனக்காக நீ ஏன் இவ்வளோ பண்ணன்னு இப்போ வரைக்கும் எனக்கு தெரியல. நீ எனக்காக நிறைய பண்ணிட்ட, நிறைய விட்டு கொடுத்துருக்க. நான் அழுதப்போ அரவணைச்சிருக்க, உடஞ்சு போனப்போ விடு பார்த்துக்கலாம் நான் இருக்கேன்னு எனக்காக நின்றுருக்க. நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். ஏன் தெரியுமா? எனக்கு மட்டும் 2 அம்மா.